ஹாய் ஆல், வெல்கம் டு 90s கிட்ஸ் ஃபுட் அண்ட் ஃபேஷன் சேனல். நைட்டு மறுபடியும் ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ பார்க்கும்போது ஒரு லேயர் மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ நம்ம ஆஃப்டர்நூன் செஞ்சு வச்ச ஸ்னோமேன் அப்படியே இருக்குது. ஸ்னோமேனோட ஹேட் பறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக மேலே ஸ்னோ வச்சுருந்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்க அழகாக தான் இருக்குது. நாங்கள் அப்படியே கொஞ்சம் வெளியே அந்த கார் பார்க்கிங் பக்கத்தில் பார்க்கும்போது அந்த லைட் வெளிச்சத்தில் ஸ்னோ விழுறது கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுது. அப்படியே வெளியே பார்த்தா ஃபுல்லாகவே ஸ்னோ ஆயிடுச்சு. ரோடு சுத்தமாகவே தெரியலை. ஃபர்ஸ்ட் டே ஸ்னோ வந்திருக்கும்போது ஆப்போசிட்டில் இருக்க வேலி ரன்ச் ட்ரையலுக்கு இந்த வழியாக தான் நாங்கள் நடந்து போனோம். ஆக்சுவலாக இது ரோடு ஃபுல்லாகவே ஸ்னோவால் கவர் ஆகிருக்கு. நம்மளுக்கு நைட் டைமுங்கிறதுனால பெருசாக வண்டி எதுவுமே வரல. ஸ்னோ கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி கொஞ்சம் பெருசாகவும் இருந்தது. நாங்கள் ஒரு சில திங்ஸ் வாங்குறதுக்காக வால்மார்ட் போயிருந்தோம். அப்ராக்சிமேட்லி ஒரு 7 o'clock மேலே தான் போனோம். பட் ஷாப் க்ளோஸில் தான் இருந்தது. அதே மாதிரி நியர்பையில் இருக்கிற டார்கெட் அந்த ஷாப்புமே க்ளோஸில் தான் இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் அப்படியே ரிட்டன் கிளம்பிட்டோம். இந்த ஷாப்புக்கு முன்னாடி இருக்கிற அந்த கார் பார்க்கிங் ஏரியா எல்லாமே காலியாக இருந்தது. ஸோ அதனால் நிறைய பேர் அதில் ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அங்கே நிறைய பேர்ட்ஸ் பறந்துக்கிட்டே இருந்தது. பட் எங்களால் ஒரு நிமிஷம் கூட அங்கே வெளியே நிற்கவே முடியலை. அவசர அவசரமாக காரில் ஏறி அப்படியே வந்துட்டோம். ரோட் ஃபுல்லாகவே ஸ்னோ இருக்கிறதுனால கார் ரொம்பவே ஸ்லோவாக தான் ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கார் போன டயரோட அச்சு அழகாக அந்த ஸ்னோவில் தெரியும். இது நெக்ஸ்ட் டே ஈவினிங்கு எல்லாருமே நடந்து போன அந்த ஷூவோட அச்சுலாம் தெரியுது. அந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம செஞ்ச ஸ்னோமேன் அப்படியே தான் இருக்குது. எல்லா கார்லேயுமே கொஞ்சமாக ஸ்னோ இருக்குது. நாங்கள் அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க சிம்மரன் பார்க் போயிருந்தோம். ஸோ வியூ பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இது டே 4. நல்ல வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம வீட்டுக்கு மேலே இருந்த ஸ்னோமே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா கண்டினியூஸாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.